ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்கி மொபைல் டெக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா போட் ராக்கர்ஸ் 225F ஒயர்லெஸ் ப்ளூடூத் ஹெட்செட் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் போட் ராக்கர் 225F மாடல். உங்களுக்கு இது எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 2990 போட்டிருக்காங்க. உங்களுக்கு இது நம்ம ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 999 வரைக்கும் வாங்கணும். நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ கொடுத்துருங்க, ஹெட்ஃபோன் கொடுத்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவங்க 3 பட்டன் கொடுத்துருக்காங்க. வால்யூம் அப்பு டவுனும் கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா கால் அட்டர்மெண்ட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அவங்க லோகோ போட்டிருக்காங்க. இங்கே காலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்கார ஃபிட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உள்ள மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா மேக்னெட் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ் அவங்களுக்கு இருக்கும். சார்ஜர் போட்டு பார்த்தீங்கன்னா சைடில் பட்டமாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி இப்போ சார்ஜ் போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் V8 சார்ஜர் தான் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது 2 செட்டு பட்ஸு கொடுத்துருக்காங்க. சின்ன சைஸ் பெருசும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அதிலே ஒன்று போட்டிருக்காங்க. மொத்தம் 3 செட் இருக்குது உங்கள்கிட்ட. சார்ஜிங் கேபிள் பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் கேபிள் தான் கொடுத்துருக்காங்க. சின்னதாக இருக்குது. நீங்கள் உங்கள் மொபைலுக்கு போகிறத யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்டில் கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அது 1 இயர் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. கேட்டில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அடுத்து அவங்க ப்ராடக்ட்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்காங்க சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா காதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாகிங் போவீங்க, இல்லை பைக்கில் போகிறீங்க அப்படின்னா அவங்க காதில் ஃபிக்ஸபிளாக கொண்டு கொடுத்துருக்காங்க. போது இது காதில் மாட்டியும் ஓரளவுக்கு நல்லா ஃபிக்ஸாக காதில் உட்காந்துக்குது. உங்களுக்கு இப்போ காதில் பார்த்துருப்பீங்க, காதில் நல்லா ஃபிட்டாக இருக்கும். உங்களுக்கு ஓரளவுக்கு கீழே விழுவா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா மைக் உங்களுக்கு வந்துடும். இது ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 4.1 வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் கனெக்ட் பண்ணி ரேஞ்ச் எவ்வளோ யூஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் யூஸ் ஆகும். முக்கால்வாசி ப்ளூடூத் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் யூஸ் ஆகும். இது சார்ஜ் ஏற டைம் பார்த்தீங்கன்னா 2.50 நிமிஷம், கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கிட்ட நெருங்கிடுது. இது சார்ஜர் ஓடுது. சார்ஜ் நீங்கள் பண்ணிங்கன்னா 6 மணி நேரம் பாட்டு கேட்டுக்கலாம், ஃபோன் பேசிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக யூஸ் ஆகுது. உங்களுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக சொல்கிறாங்க. இதை செக் பண்ணலான்னு செக் பண்ணிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பார்ப்போம். சவுண்டு பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா சாம்சங் மொபைலில் போட்டு கேட்டு பார்த்தேன், கனெக்ட் பண்ணி கேட்டு பார்த்தேன். அந்த தள்ளி போங்க சாங் கேட்டு பார்த்தேன். பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இருக்குது. இப்போ 999 ஒருத்தான் பார்த்தீங்கன்னா நான் ஆஃபரில் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒருத்து தான் உங்களுக்கு. ஹெட்ஃபோனை கேட்டிருக்கேன் நான், ஹெட்செட் மாதிரி யூஸ் பண்ணி கேட்டிருக்கேன் நான். இது சவுண்டு பார்த்தீங்கன்னா பேஸ் உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 10 days உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. அதனால் முக்கால்வாசி நீங்கள் நல்லா ஒரு 5 days யூஸ் பண்ணி பார்த்துருங்க. சிலர் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகலாம், ஈஸியாக ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா 10 days எப்படி ரீப்ளேஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் நல்லா எவ்வளோ நீங்கள் 1 வீக்கில் நல்லா யூஸ் பண்ணி பார்த்து தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ட்ராபேக் இருந்தால் கூட உங்களுக்கு டக்குன்னு ரீப்ளேஸ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த ஹெட்செட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இருக்குது கேட்குறதுக்கு. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ் யாச்சும் வச்சு தான் ரெஃபர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கலாம். நீங்கள் சவுண்ட் பார்த்து சூப்பராக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.